வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லீபனோன் பூங்குயில் பேசுகிறேன். இப்போ நான் பதிவிட போகிற இந்த வீடியோ ஒரு பாடல். இந்த அம்மாவை நான் இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன். அவங்க பேர் விஜயலக்ஷ்மி. அவங்களே பாட்டு எழுதி ராகம் போட்டு அவங்களே பாடுவாங்களாம். நான் ஒரு மீட்டிங்கில் பார்த்தப்போ சொன்னாங்க, நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்கல்ல, என்னோடய பாட்டை போட்டு வர்றீங்களான்ட்டு. ஸோ இந்த வயசுலையுமே தன்னோட திறமை இருக்குது, அதை எப்படியாவது நான் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த அம்மா என்கிட்ட கேட்டாங்க. சரிங்கம்மா, நீங்கள் உங்கள் பாட்டை பாடுங்க, நான் கண்டிப்பாக என் யூடியூப் சேனலில் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்காக அவங்களோட ஆசையை நிறைவேற்ற இந்த பாடலை நான் ப்ளே பண்ணுறேன். நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க. நல்லா இருந்ததுன்னா ரசித்து ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி. என் பேர் விஜயலட்சுமி. நான் தோரிமான் சிஎம் நகரில் வசிக்கிறேன். நானாகவே பாடலாம் எழுதுவேன், எல்லா பாடல்களுமே எழுதுவேன். அதில் கர்த்தருக்கும் பாடல் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு பாடலை நான் இப்போ படிக்க போகிறேன். நீங்கள் அதெல்லாம் கேளுங்க. கர்த்தரின் நாமத்தினால் பல காரியங்கள் செய்திடுவோம். அவர் வல்லமை கிருபையினால் நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். நல்லது எது தீயது எது என்பதனை அவர் நன்கறிவார். அவரை நோக்கி செல்வோர்க்கு நல்வழி பாதையை காட்டிடுவார். கர்த்தரின் நாமத்தினால் பல காரியங்கள் செய்திடுவோம். அவர் வல்லமை கிருபையினால் நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். மலை போல் துன்பம் பெருகினாலும் மலை போல் அவற்றை நீக்கிடுவார். பரிசுத்தமான அவரை நாம் பணிவுடன் பாடி தொழுதிடுவோம். கர்த்தரின் நாமத்தினால் பல காரியங்கள் செய்திடுவோம். அவர் வல்லமை கிருபையினால் நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். மலை போல் துன்பம் பெருகினாலும் பனி போல் அவற்றை நீக்கிடுவார். பரிசுத்தமான அவரை நாம் பணிவுடன் பாடி தொழுதிடுவோம். கர்த்தரின் நாமத்தினால் பல காரியங்கள் செய்திடுவோம். அவர் வல்லமை கிருபையினால் நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். இடைவிடாதே நம்மை காத்து கொள்வார். உலகினில் தர்மம் புரிவோர்க்கு உன்னத வாழ்வினை தந்திடுவார். உலகினில் தர்மம் புரிவோர்க்கு உன்னத வாழ்வினை தந்திடுவார். கர்த்தரின் நாமத்தினால் பல காரியங்கள் செய்திடுவோம். அவர் வல்லமை கிருபையினால் நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். நாம் இனிதே வாழ்ந்திடுவோம். நாம் இனிதே